ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் நியூ சக்தி சேனல். இன்றைக்கி நம்ம ரிலீஃப் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். நேம் மூலிகை இலை கஷாயம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். மா இலை 3, வெற்றிலை 3, வேப்பிலை கொழுந்து 2 ஈர்க்கு, துளசி, மஞ்சள் ஒரு சிறிய துண்டு, இஞ்சி ஒரு சிறிய துண்டு. இதை வச்சு நம்ம ஒரு ஹோம் ரெமெடி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மஞ்சள் இஞ்சிலாம் தோல் சீவி வச்சுருக்கோம். இது இருக்க இலைகள்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் எல்லாம் போட்டுக்கலாம். வெற்றிலையில் இருக்க அந்த காம்பை கிள்ளிடுங்க. காம்பை கிள்ளிட்டு இதில் போட்டு அரைச்சிக்குங்க. வெற்றிலையில் இருக்க காம்பெலாம் கிள்ளி இதே போல் மிக்ஸி ஜாரில் கிள்ளி போட்டு வச்சுக்கோங்க. கிள்ளி போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி போட்டு வச்ச இலைகள், மஞ்சள் துண்டு, இஞ்சி, ஜீரகம், மிளகு எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததை ஸ்டவ்வில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. அரைச்சிட்டு வந்த இலைகளை இது மாதிரி பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ஊற்றின அளவை விட இப்போ நல்லா கொதித்து சுண்டி தண்ணியெல்லாம் சுண்டி கம்மியாகிடுச்சு. நல்லா எசன்ஸ்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். மூலிகை இலைகள்லாம் அரைச்சி கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம். இதோட தேன் கலந்து நம்ம கொடுத்துக்கலாம், சர்வ் பண்ணலாம். 2 ஸ்பூன் தேன் கலந்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் தேன் இது போல் கலந்து சின்ன குழந்தைகளாக இருந்தால் 1/2 டம்ளர் குடிக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் 3/4 டம்ளர் குடிக்கலாம். இது ஃபுல்லாகவே பக்க விளைவுகள் இல்லாத நேச்சுரல் ரெமெடிஸ். இந்த மூலிகை கஷாயத்தை குடிக்கிறதுனால சளி, இருமல், வறட்டு இருமல், தொடர் இருமல், மூச்சு விடுறது சிரமமாக இருக்கிறது இதெல்லாம் சரியாயிடும். நம்மளுடைய நூசக்தி சேனலை சப்போர்ட் பண்ணுற விதமாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.